நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதால் மக்கள் பீதியடைந்துள்ளார்கள். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தின் கிழக்கு பகுதியின் தென்மேற்கு அருகே 4 கிலோமீட்டர் தொலைவில் இன்று நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் 5.5 பதிவாகியுள்ளது. கடல் மட்டத்திலிருந்து 1.5 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்க மையம் கொண்டிருந்தது என அமெரிக்கா புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதேபோன்று ஜப்பானின் தெற்கு சீபா மாகாணத்தில் நேற்று காலை நிலநடுக்கம் திடீரென ஏற்பட்டுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் 5.4 பதிவானதாக ஜப்பான் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. வானிலை மையம் அறிவிப்பின்படி ஜப்பானின் தெற்கு சீபா மாகாணத்தில் உள்ளூர் நேரப்படி வியாழக்கிழமை அதிகாலை 4:16 மணிக்கு பூமிக்கு 40 கிலோமீட்டர் அடியில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் 5.4 பதிவாகியுள்ளது. மேலும் ஜப்பான் தலைநகர் டோக்கியோவிலும் நிலநடுக்கம் உணரப்பட்டதாகவும், ஆனால் சுனாமி எச்சரிக்கைகள் எதுவும் விடுக்கப்படவில்லை என கூறப்பட்டுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுபோன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.